ஏன்னா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர், போர்ட்டபிள் ஹீட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் ஒர்க்கே நம்ம பண்ண தேவையில்லை. ஸோ இதில் என்ன ஒரு அட்வான்டேஜஸ் கேட்டிங்கன்னா, நம்ம டேப்பை ஓப்பன் பண்ண உடனே இன்ஸ்டண்ட்டாக ஹாட் வாட்டர் வரும். இன்னொன்று இந்த வாட்டர் ஹீட்டருக்கு வந்து வாட்டர் ஸ்டோரேஜும் கிடையாது. ஸோ இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஹாட் வாட்டர் வரும். அதுதான் இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ். எஸ்பெஷலி வந்து வாடகை வீட்டில் இருக்கவங்க, ரெண்ட் ஹவுஸில் இருக்கிறவங்க, எங்கெல்லாம் உங்களுக்கு பாத்ரூமில் ஹீட்டர் ப்ரொவிஷன் இல்லையோ அங்கெல்லாம் இந்த ப்ராடக்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம், இது வந்து இது வாட்ஸும் கம்மி. மிச்ச வாட்டர் ஹீட்டர் கம்பேர் பண்ணும்போது இது வந்து வாட்ஸ் ரொம்ப கம்மி. 1 hour நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் 1.2 யூனிட்ஸ் தான் உங்களுக்கு கன்சியூம் ஆகும். ஸோ அந்த மாதிரி உள்ள ஹீட்டருங்க. ஸோ டேப்பில் நம்ம இந்த மாதிரி பைப்பை கனெக்ட் பண்ணிவிடுவோம். ஸோ போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஹாட் வாட்டர் வரும். அதேமாதிரி உங்களுக்கு பாத்ரூம்குள்ளே ஹீட்டருக்கு உண்டான ப்ளக் பாயிண்ட்ஸஸ் கண்டிப்பாக வேணும். ஸோ அது இருந்துச்சுன்னா நீங்கள் இதை தாராளமாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்ஸ் தேவைன்னா எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்டை பற்றி இன்னும் கிளியராக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இதுக்கு வாரண்ட்டி வந்து 2 years கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.